ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னடா இது புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நவீன ட்ரம்ஸு. இது என் பாப்பா குட்டி பிள்ளையாக இருக்கும்போது வாங்கினது. கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆக போகுது. இப்போ என் தம்பி பையனுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறோம். இன்னுமே செம்மையாக இருக்குது. இது ஹேம்லெஸில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இப்போ நிறையா பிராண்ட்ஸில் வருது, பட் இது ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அவன் எவ்வளோ என்ஜாய் பண்ணி அடிக்கிறான்னு பாருங்கள். பட் இதில் ட்ரம்ஸாக யூஸ் பண்ணலாம், பியானோ இருக்குது, கிட்டார் இருக்குது. இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி பண்ணலாம். இது சூப்பராக இருக்கும். இது என்னடா மேட்டு கையில் எவ்வளோ நேரம் தான் அடிச்சுட்டு கொண்டாங்கடா. இது எடுத்துறேன்னு கடைசியில் சவுண்ட் அதிகமாக வந்ததுனாலையோ என்னமோ தெரில, பயந்த மாதிரி ஒரு அழுது பயங்கரமான கற்று. இந்த மாதிரி மேட் உங்களுக்கு வேணும்னா இப்போ நிறைய அவைலபிள் இருக்குது. கிட்ஸ்க்கு வாங்கி கொடுங்க. பட் குட்டி குழந்தைங்கனால இந்த மாதிரி வேக வேகமாக அடித்தாங்கன்னா பயப்படுறாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.